Sunday Samayal ready-யா? Oh, ready. Garlic naan, chicken tandoori. Already 3 round இங்க போயாச்சு. அதே இந்த ஜிலேபி தலையோட ஒன்னு போறதுதான். ஐயோ எப்படி இருக்கும்? Rakis is back. இந்த ஃப்ரண்ட். அது தம்மடிக்கு போறீங்களா? நான் என்ன சமாளிக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க போய் எடுத்துட்டு வரேன். இன்ட்ரோ듀ce பண்ணவங்களுக்கே ஆஃப் அடிச்சல்ல. Hey, plastic, no. No, it's not going down. நீ போய் திருப்பி தூங்கிடு சிவாஜி. Hi guys, welcome and welcome back to our channel. This is Gauti and this is Saubi. Lattu's kitchen. Mr. Rocky. ஸோ போன வாட்டி வந்து வெஜிடேரியன் ஸ்பெஷல் பண்ணியிருந்தோம். ஏன்னா நிறைய பேர் வந்து வெஜ்ஜு கேட்டிருந்தீங்க. அண்ட் ஆல்சோ ராக்கி பாய் வந்து ஒரு வெஜ் லவருன்றதுனால வெஜ்ஜு ட்ரை பண்ணலாம். அண்ட் ஆல்சோ ஒரு பண்டிகை வந்துருந்ததுனால நோ நான் வெஜிடேரியன் அப்படின்ட்டாங்க. பட் இந்த தடவை அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஸோ இந்த வாட்டி நான்வெஜ் தான் செய்ய போகிறோம். ஸோ நான்வெஜ்ஜில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? நார்த் இந்தியன் non-veg ஸ்பெஷல். ஸோ ஏன் இந்த வாட்டி நார்த் இந்தியன் ஸ்பெஷல் சூஸ் பண்ணியிருக்கீங்க? இது வரைக்கும் இந்த 2022ல நம்ம எல்லா ஊர் ஸ்பெஷலும் நம்ம ட்ரை பண்ணோம். ஆனால் நார்த் இந்தியன்ல வெஜ் எல்லாம் பண்ணோம், நான்வெஜ் பண்ணவே இல்லை. ஒரு ஊராக பண்ண முடியாது. அதனால நான் வந்து இந்த வாட்டி எல்லா நார்த் இந்தியன்லையும் ஸ்பெஷலாக நம்ம டேஸ்ட் பண்ணியிருக்கோம்ல ஆல்ரெடி. அதில் ஃபேவரட்டை சிலது பிக் பண்ணி பண்ணியிருக்கோம். ஏன்னா அமலாலாம் வராததுனால நம்ம மட்டும்தானேன்றதுனால கம்மி குவான்டிட்டி. இந்த வாட்டி ரெசிபி சொல்லுவீங்களா? மட்டன் ரோகானி கோஸ் வந்து நான் சமைச்சு லட்டூஸ் கிச்சனில் வீடியோ எடுத்திருக்கோம். அது வந்து அவங்க சேனலில் வரும். ஸோ அதோட ரெசிபி லட்டூஸ் கிச்சனில் வரும். சமைக்கிறாங்களான்னு கேட்குறாங்கல்ல, அதனால இன்னைக்கு ஃபுல் சமையல் பண்ணட்டும். எப்படி என் பொண்ணுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் பாருங்க அப்படின்னு அவங்க சேனலில் எனக்கு கொடுக்கணும். எவ்வளோ அப்படிலாம் இல்லை, சமைக்கிறத பார்க்கலாங்க. நல்லா சமைச்சா சூப்பராக வாசனை வருது. எனக்கும் நல்லா வருது. வருது. என்ன செய்றீங்க? மட்டன் கறி. சௌபி என்ன செய்றீங்க? மட்டன் ரோகன் கோஸ். உன்னை கடிச்ச பூனை பின்னாடி நிக்குது. என்ன லட்டூஸ் கிச்சனோட கேமரா இங்கேயே நிக்குது? கேமராமேன் ரெஸ்ட் எடுத்து ஓடிட்டார் போல. ஓஹோ, அவங்க தான் இப்போ புது சீரிஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களே. சீரிஸும் என்ன சீரிஸ்? மார்கழி கோலம் 4 மணிக்கு எழுந்துக்கிறதுனால ஐயா சாமி தூக்கமா வருது. பவர்னர் சிக்கன் பட்டர் மசாலா அமுலில் போட்டால் தான் நல்லா வருமா இல்லை எந்த பிராண்டாக இருந்தாலும் நல்லா இருக்குமா? உங்களோட ஃபேவரட் நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். எனக்கு வந்து அமுல் பட்டர், அமுல் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். விளம்பரம் நினச்சி போகிறாங்க. விளம்பரம்லாம் கிடையாது. நான் வந்து இதெல்லாம் சமைக்க ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த பிராண்டில் தான் யூஸ் பண்ணுறேன். ஃப்ரெஷ் வட்டியாக இருக்குது. அதனால் மோஸ்ட்டாக அம்மாவே எடுத்து வச்சுருப்பாங்க ஃப்ரெஷ் க்ரீமு பட்டர்லாம். அதனால் வெளில வாங்க மாட்டோம். இந்த வாட்டி இல்லைன்ட்டாங்க. அதனால இருக்கு, புதுசாக இருக்குது. அது புதுசாக இருந்தால் ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். அதனால போல் தம்மடிக்கு போறீங்களா? நான் என்ன சமாளிக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க போய் எடுத்துட்டு வரேன். தம்முன்னு சொல்லல, ஸ்மோக்குன்னு சொல்லுங்க. ஓகே, என்ன எடுத்துட்டு வரேன்? ஸ்மோக்குன்னா புகை தானே. எல்லாரும் தம் அடிச்சு அதாவது ஸ்மோக் பண்ணி உங்க லிப்ஸ் கருப்பா இருக்கக்கூடாது. நான் போடுற ஸ்மோக்ல என் கை தான் கருப்பாகும். என்ன ஸ்மோக்குனா சார்கோல் ஸ்மோக். இது வந்து நம்ம அடுப்புல வச்சு சுட்டு தந்தூரி சிக்கனுக்கு ஸ்மோக் கொடுப்போம். அதுதான் ஸ்மோக். மை வே ஆஃப் ஸ்மோக்கிங். பண்ணுங்க பார்ப்போம். அதுக்கு அடுப்பு காலியாக இருக்கணுமே. ஸோ இது வந்து அடுப்பு கறின்னு சொல்லுவோம். இந்த அடுப்பு கறி ஒரு துண்டு எடுத்து இந்த மாதிரி நம்ம கேஸ் ஸ்டவ் மேலே வச்சு
அதை நல்லா கொஞ்சம் நேரம் எரிய விடணும். அதில் நெருப்பு பிடிக்கணும். நெருப்பு பிடிச்சதுக்கப்புறமா நம்ம மசாலா போட்டு வச்ச தந்தூரி சிக்கன் உள்ள வச்சு ஸ்மோக் பண்ண போகிறோம். அது அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா சூடாயிடுச்சா? இதில் கொஞ்சம் இப்படி நெய் போட்டால் புகை வருதான், புகை வந்தோடனே அப்படி மூடிடும். இந்த புகை வெளில போகாமல் சீல் பண்ணுறதுக்கு வெயிட்டை தூக்கி இது மேலே வச்சுங்க. நம்ம வீட்டிலலாம் கடையில் இருக்கக்கூடிய அந்த தந்தூர் அடுப்பு செட்டப்லாம் இருக்காதுல்ல. ஆனால் தந்தூரி சிக்கன் பண்ணும்போது அந்த ஸ்மோக் எஃபெக்ட், அந்த ஸ்மோக்கினஸ் தான் அதோட கீயே. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு கறி துண்டை அடுப்பில் சுட்டு நடுவில் வச்சு மற்ற நெய்யோ எண்ணெயோ பட்டரோ போட்டு அந்த புகையை அது உள்ளே லாக் பண்ணி ஒரு 1 மணி நேரம் அது நல்லா மேரினேட் ஆனதுக்கப்புறமா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த தந்தூரியை வறுத்து எடுத்தால் இந்த தந்தூரி டேஸ்ட் இருக்கும். இந்த மட்டனோட உருளைக்கிழங்கு போட்டால் செமையாக இருக்கும். ஏன் அப்படி? மட்டனுக்கும் உருளைக்கிழங்குக்கும் செமையாக ஒத்து போகும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட். ஏன் தெரியுமா? அந்த காலத்தில் அவ்வளோ அஃபோர்ட் பண்ணி வாங்க முடியாது மட்டன்லாம் நிறைய பேரால். அப்போ என்னென்னா கொஞ்சமாக மட்டன் வாங்கிப்பாங்க அந்த வாசனைக்காக. மிச்சத்தை இந்த மாதிரி காய் போடுவாங்க. மட்டனோட அந்த காய் குக் ஆகும்போது அந்த மட்டனோட ஃப்ளேவர் அந்த காய் அப்சர்வ் பண்ணி சாப்பிடும் போது அதுவும் மட்டன் மாதிரியே இருக்கும். சாப்பாடு வேணுமா? மட்டன் கறி ரெடியா? ஒரு 2 விசில் வந்தால் வந்துடும். எப்படி செய்யணும்னு ஈஸியாக சொல்லுங்கள். ஒரு குக்கர் ஈஸியாக ஒரு குக்கர் வச்சு கடலை எண்ணெய் ஊற்றி ஒரு 3 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் கிராம்பு ஏலக்காய் அதை தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டுட்டு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மட்டன் போட்டு வதக்கிட்டு மட்டனும் அந்த என்ன வெங்காயம் எல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கும் போது நம்ம ஒரு 2 தக்காளி 2 வெங்காயம் பேஸ்ட் பண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் கரம் மசாலா உப்பு எல்லாம் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடிடணும். ஒரு 4 விசில் வந்தோடனே மட்டன் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு, ஒரு 1/4 கிலோ கறிக்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 2 விசில் வச்சு உருளைக்கிழங்கு வேகலாம் விசில் வச்சு அந்த மட்டனும் உருளைக்கிழங்கும் சமமாக வெந்துடும். அப்போ நிறுத்திடலாம். சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் மட்டன் கறி. நார்த் இந்தியனில் நான் இல்லாமல் எப்படி நான் செய்கிறீங்களா? உனக்கு பிடிக்கும்ல? சிக்கன் பட்டர் மசாலா செஞ்சுருக்கேன். ஸோ அதுக்கு கார்லிக் நான் லாஸ்ட் வீக்கே நீ கேட்டல கார்லிக் நான் செய்யலையா அப்படின்ட்டு. பாருங்க ஹஸ்பண்டுக்காக எவ்வளோலாம் செய்யறேன் நான். கமெண்ட் படிச்சிங்களா? சோபி அக்கா மாதிரி ஒய்ஃப் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அதெல்லாம் படிச்சிருக்க மாட்டீங்களே? படித்தேனே. என்ன ஃபீல் பண்ண அதெல்லாம் படிக்கும்போது? ஃபீல் பண்ணேன். உங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிக்குமா? இத்தனை வயசுக்கு அப்புறம் கேட்குற கேள்வியா? சரி, இப்போ எனக்கு இன்னொரு கொஸ்டின். இது மாப்பிள்ளை பொண்ணு பொண்ணு மருமகன் மொத்த உருவம் டேடி உப்பு குட்டிங்க மொத்த உருவம் டேடின்ட்டு அப்புறம் அங்கே என்ன ஸ்பெஷலாக ஓரமாக வச்சிருக்கேன் செல்ல குட்டியை. அப்போ நாளைக்கு எனக்கு உள்ள பிறந்து அதை இங்கே வைப்பேன். அதை தூக்கி இருக்கிறது ஒரு இதயம் அதை புக்குவிடம் கொடுத்து விட்டா இந்த பக்கம் ஒன்றும் கிடையாது. அவனுக்கு இந்த பக்கம் இவனை இந்த பக்கம் வைப்பேன். என்னடி நினச்சிட்டு இருக்க? என்ன இதையும் செல்லக்குட்டின்னு தான் கொடுவேன், அதையும் செல்லக்குட்டின்னு தான் கொடுவேன். இது பெரிய செல்லக்குட்டி ஆகிடும். உனக்கு வர போகிறது குட்டி செல்லக்குட்டியாக இருக்கும். அப்படியே நம்ம டிஜே மாப்பிள்ளை மாதிரி ஒரு குட்டி அதே இந்த ஜிலேபி தலையோட ஒன்று போகிறது தான். ஐயோ எப்படி இருக்கும்? எங்கள் சம்மந்தியை பார்த்தா மாதிரியே இருக்கும். வருவார். கோட்டசாமி லட்டூஸ் கிச்சன் vlog எடுங்க கோட்டசாமி. வரேன். என்ன ப்ரோ ஏந்திரிப்பாரா? கும்பகரன் எனக்கு அண்ணன் பையனா இருப்பான் போல இருக்கு. சிரிக்கிறான். குட் மார்னிங். குட் நைட். உங்கள் ஃபேன்ஸுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? குட் நைட்.
நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. நல்லா வெயில் அடிக்குது, குட் நைட்டுன்றான். உனக்கு மசாஜ் பண்ணுறேன். நீ உட்காந்தா மசாஜ் இல்லை, நான் டேமேஜ். அப்போ எழுந்துரு. ப்ரோ ஒரு சேஞ்சுக்கு நான் வேணா உட்காரவா? நான் வந்துட்டேன். அப்படியோட வலிக்கு. ராகேஷ் இஸ் பேக். இந்த ஃப்ரண்ட்டு ஆண்டி நீங்கள் சீரியல் பார்க்க மாட்டீங்களா? ஏன்? டிவியே பார்க்க மாட்டாங்க. டிவி ரொம்ப நேரம் பார்த்தா எனக்கு இன்னும் தலைவலிக்கிற மாதிரியே இருக்கும். அந்த நிறைய கதை, இந்த அழுகு கதை, அதெல்லாம் எனக்கு அந்த டிவி பார்த்தாலே எனக்கு இன்னும் தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்க்க மாட்டேன் அவ்வளோ. அப்போ ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுவீங்க? ஃப்ரீ டைம்னே எனக்கு கிடையாது. அப்போல்லாம் ஸ்டூடியோக்கு போவேன், அங்கே வேலை செய்வேன். வீடுன்னும் போது வீட்டை பெருக்கிறது, துடைக்கிறது, பாட்டில் அழுகிறது, கழுவுறது, இட்லிக்கு மாவு வரைக்கிறது, துணி துவைக்கிறது, மடிச்சு வைக்கிறது, அந்த மாதிரி செய்வேன். நம்ம ஒரு புல்லு, வேண்டி ஒரு புல்லு, விக்கி ஒரு புல்லு. வந்துட்டாயா? ஆக மொத்தம் 10 புல்லு. இந்த காமெடியை தாங்க மக்கள் இவ்வளோ நேரம் மிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ மட்டன் நல்லா நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சோம்ல, ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா குக்காகி சுண்டி இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 1/2 ஸ்பூனுக்கு சோம்பு பொடி சேர்க்க போகிறோம். மட்டன் ரோகன் கோஷ் ரெசிபி வந்து சௌபி பண்ணிருக்காங்க. இது வந்து லட்டூஸ் கிச்சனில் வரும்ன்றாங்க. வருமா? வரும். எப்போ வரும்? சஸ்பென்ஸ். இது இன்னும் ட்ரை ஆகும். சட்டி சோறு, சட்டி சோறு. ஸோ இதை க்ளோஸ் பண்ணி நம்ம குக் பண்ணிடலாம் ஒரு 1/2 மணி நேரத்துக்கு. மட்டன் சட்டி சோறு எப்போ ஆண்டி செஞ்சாலும் கடைசியாக எடுத்து சாப்பிட்டு எனக்கு மிஸ் ஆகிடுதான். நீங்கள் ரெசிபி எனக்கே 4 ரவுண்ட் விட்டு 5வது ரவுண்டில் கொஞ்சோண்டு தாங்க கிடச்சிது. சட்டி சோறு யூஸ்வலாக வந்து சௌபி தான் நிறையா சாப்பிடுவா. ரெசிபி பண்ணுற இந்த கேப்பில் அதுதான் பேசிட்டு இருந்தியா? ஏன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணவளுக்கே ஆஃப் அடிச்சல பங்கு கொடுத்த மாதிரி என்ன சொல்லணும். கேஸ்ட் அயர்ன் பாத்திரம்லாம் எப்படி க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும்? நல்லா கழுவிட்டு அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் தடவி வச்சோம்னா துருவில் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ மட்டன் ரோகன் கோஷ் வந்து சௌபி செஞ்சு முடிச்சிட்டாங்க. ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். செம்மையாக இருக்குது. சமைக்கும் போதே அந்த ஸ்மெல்லே செம்மையாக இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்மெல்லுக்கு ஏற்ற டேஸ்ட்டும் இருக்குது. வெல் டன். மிஸ்ட் பிச்சி இன்னொரு பீஸ் கொடுங்க, சூப்பராக இருக்கு. இதனால தான் நீங்கள் செய்கிற சண்டே சமையல் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாகுதா? ஆமாங்க, சாப்பிடும் போதே சமைக்கும் போதே அப்பப்போ அப்படியே சாப்பிட்ருவோம். ஏன்பா கல்யாணம் பண்ணாமல் இருக்கு? நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படியே இருந்துருவேன். நீ என்னடா சட்டி சோறு சாப்பிட்ட? நான் தான் ரியல் சட்டி சோறு சாப்பிட்றேன். ஒரு வழியாக கிடச்சி சந்தோஷப்படுறாயா? ஆல்ரெடி 3 ரவுண்டு இங்கே போயாச்சு. 4வது ரவுண்டு நான் சாப்பிட்லான்னு நினைக்கும் போது நீ கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்ட. இப்போ அதான் தெரியும் உனக்கு பற்றி. பின்னாடி ஒன்று வருது. உனக்கு பிடிச்ச பூனை. பிடிச்ச பூனை இல்லைங்க, கடிச்ச பூனை. ஸோ நம்ம ஸ்மோக் போட்ட தந்தூரி சிக்கன் 1 மணி நேரம் கழிச்சு இப்படி தான் இருக்கும். இப்போ ஸ்மோக்லாம் போய் ஆனால் அந்த ஸ்மோக்கோட ஸ்மெல் எப்படி இருக்குது? ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. ஆனால் நீங்கள் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி தான் எனக்கு இருக்குது. அந்த ஸ்மோக் வந்து இந்த சிக்கன் உள்ள இன்ஃபியூஸ் ஆகி அந்த ஸ்மோக்கோட ஸ்மெல் நீ சாப்பிடும் போது வரும். அது ஸ்மோக்லேயே குக் ஆகிடாது. மூன்று பாரு ஸ்மோக் ஸ்மெல் வரும். இன்னும் ராவாக தான் இருக்கும். ஆனால் நல்லாவே வருது. இப்போ நம்ம இதை கிரில் பண்ணலாம். What? Water please. Assistant, water, please. No plastic.
நல்ல பிளாஸ்டிக்மா. சே நோ டு பிளாஸ்டிக். பிளாஸ்டிக்னாலே பிளாஸ்டிக் தான். பிளாஸ்டிக் கூட plastic no it's not going down. ஐயோ எப்படி வந்து கேப்சர் பண்ணோம் பாத்தியா? நீ போய் திருப்பி தூங்கிடு சிவாஜி. போன 2 வாரமா வந்து இவ வந்து உங்களை எடுபுடி வேலைக்கே வச்சிருக்கா. அதை பத்தி இன்னைக்கு சமைக்க விட்டா 3 டிஷ் செஞ்சிருக்கேன். அப்படியா? அதையும் பண்ணிட்டு அசிஸ்டன்ட்னு சொல்லி வேலை வாங்குறா. ஆமா, நார்த் இந்தியன் சில ரெசிபி எங்க அம்மாக்கு வராது, அதுக்கு அசிஸ்டன்ட். ட்ரெஸ் என்னடா நமக்கு கரெக்ட் பண்ணி விடுறானே நினைச்சேன். ஏன்பா இப்படி கடிச்சிக்கிட்டே இருக்க? நீ என்ன பண்ண, இது வரைக்கும் நம்ம போட்ட விளாக்ல இவன் கடிச்ச எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா ஒரு வீடியோ போட்டீங்கன்னா 30 நிமிஷத்துக்கு எல்லாரையும் கடிச்சிருப்போம். சின்ன வயசுல என்னை வந்து நான் வளர்த்த நாய் காதில் கடிச்சிருச்சு. அப்போ வந்து காதில் தானே கடிச்சதுன்னு விட்டாங்க, ஊசி போடல. அதனால எனக்கு அந்த எப்படி கதை விடுறோம் பத்தியா? இந்த கதை உண்மைதானா? இல்ல 5 நிமிஷத்துல மூளையில உதிச்ச கதை. அந்த குட்டி தான் என்னை கடிச்சது உண்மையா பொய்யா? அது நான் மறந்துட்டேன். நான் தூங்கிட்டேன், எனக்கு தெரியாது. பட்டர் கார்லிக் நான் இஸ் ரெடி. போன வாட்டி கார்லிக் நான் கேட்டேன்னுக்காக இந்த தடவை பண்ணியிருக்கீங்களா? தேங்க்யூ. ஏன் புப்பு சண்டே சமையல் வீடியோஸில் இப்போலாம் வரதில்லை? எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ எக்ஸாம் இந்த மந்த் எண்டு தான் முடியுது. முடிஞ்சோடனே லீவுக்கு வருவாங்க. அவர் என்ன படிக்கிறாரு? இந்த காலத்துல எல்கேஜி யூகேஜி எல்கேஜி கூட கிடையாது, ப்ரீகேஜி எல்லாம் ஒண்ணுதான். ப்ரீகேஜி படிச்சுக்கிட்டே நேரு ஸ்டேடியம்ல போய் ஸ்போர்ட்ஸ்ல ஒரு 3 கப்பு ஜெயிச்சு 4 மெடல் வாங்கி வந்திருக்காரு. நம்மளாம் வரலன்னு அழுதுகிட்டே கப்பு வாங்கியிருக்கான். மாமா வரலன்னு ஃபீலிங்ஸ் தான், அதனால அழுதுட்டான். இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்கேன். எப்படி பேசியிருக்கீங்க? உங்களோட ப்ரான் ரெசிபியை ஒருத்தங்க பண்ணி பார்த்தாங்களாம், சூப்பராக இருந்துச்சு, உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. ரொம்ப நன்றி. இந்த மாமா வேற கட் பண்ணாம வச்சிருமே. கேமரா கையில இருக்கும்போது ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு அளவு வரைக்கும் தான் பொறுமையை கையாள முடியும். அதற்கு மேல் தாண்டினால் செய்ய வேண்டியதை செய்து விட வேண்டியதுதான். செஞ்சு விடு. சரி, லைன் ஷார்ப்பா குத்து போகுது. அழுத்தமும் எனக்கு தெரியும். வலிக்கொல்ல பார்த்தா நான் அவளை பிடிச்சிருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனா அவதான் என்ன கிள்ளிக்கிட்டு இருக்கா. கொஞ்சமா கையா. ஐயோ, ஒரே ஒரு குட்டி விரல வச்சு ஏன் கண்ண முடிக்கிற போற? மம்மி இந்த கையை மட்டும் பிடி. டாடி வந்துட்டாரு. இது இதோ அதோ கூப்பிடுறேன். அப்பா அப்பா கையை உடைக்கிறான். ஆண்டி பார்த்துருந்தாங்கன்னா நேரம் கண்ணீர் விட்டுருப்பாங்க. என்ன அடி அடிக்கிற அவங்க பையனை. நான் முடியாது, அவள் பண்றான்னு நினைச்சிருப்பாங்க. அப்படிதான் நான் நீங்க மாப்பிள்ள சொல்றேன் கரெக்ட். அவன் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணான்னு தெரியுமா? சின்ன குழந்தை என்ன பண்ணிருப்பான் பாருங்க, இந்த சின்ன குழந்தை. அதுக்காக நீ அடிக்கிய. சண்டே சமையல் ரெடியா? ஓ ரெடி. இன்னைக்கு நார்த் இந்தியன் நான்வெஜ் ஸ்பெஷல் இங்க இருந்து பார்க்கலாம். சிக்கன் தந்தூரி, மட்டன் ரோகன் கோஷ், மட்டன் கீமா, தயிர், மட்டன் கறி, கார்லிக் நான், சிக்கன் பட்டர் மசாலா அண்ட் சுட சுட சாதம் எல்லாம் தயாரா இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.
ஸோ இந்த வாரம் வந்து இது வரைக்கும் நம்ம சேனலில் நார்த் இந்தியனில் நான்வெஜ் பண்ணலேன்னு சொல்லி இதை ட்ரை பண்ணோம். ஸோ ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு நிறைய பேருக்கு தோணும். அக்கா ஃபேமிலி வரல, நாங்கள் மட்டும்தான், அதனால நாங்கள் எங்களுக்கு ஏற்ற அளவுக்கு பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த வாரம் என்ன சமைக்கணுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதை ட்ரை பண்ணுறோம். பிகாஸ் அடுத்த வாரம் 2022ஓட லாஸ்ட் சண்டே சமையல். ஸோ அதை கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலாம். என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சண்டே சமையல் ரெடியா? இன்னைக்கு நார்த் இந்தியன் நான்வெஜ் ஸ்பெஷல் இங்க இருந்து பார்க்கலாம் வாங்க. சிக்கன் தந்தூரி, மட்டன் ரோகன் கோஷ், மட்டன் கீமா, தயிர், மட்டன் கிரேவி, குல்ச்சா. ஐயோ மட்டன் கறி மாதிரி. மட்டன் கறியா? மட்டன் கறி மட்டன் கறி மட்டன் கறி. ப்ளூப்பர் ப்ளூப்பர் ப்ளூப்பர். கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைச்சா. இதுவும் ப்ளூப்பர்ல வரப்போகுது. ரொட்ட பெட்டா ரொட்டு மேல முட்டை பரோட்டா. இதுவும் ப்ளூப்பர்ல வரப்போகுது. இன்னைக்கு முட்டை பரோட்டா இல்ல, வீடியோ வரலாம் போங்க. தொட்ட பெட்டா ரொட்டு மேல முட்டை பரோட்டா, தொட்டுக்குள்ள சிக்கன் பரோட்டா. சரி வாங்க போவோம். சிக்கன் தரட்டா, மட்டன் தரட்டா?